எவ்ரிவன் வெல்கம் டு சேனல். இந்த சீசனில் வந்து நிறைய பேருக்கு காஃப் சிம்டம்ஸ் வந்து ரொம்ப அடிக்கடி வந்துட்டுருக்கு. ஸோ இது வந்து ஒரு 3 to 5 டேஸில் கம்மியாகாமல் சில பேருக்கு 10 நாள் 20 நாள் 1 மந்த் இந்த மாதிரி எக்ஸ்டெண்ட் ஆகிட்டே இருக்குது. ஸோ இது எதனால் எக்ஸ்டெண்ட் ஆகுது அப்படின்னா முக்கியமாக 3 கண்டிஷன். ஃபஸ்ட் ஒன் வந்து ரெஸ்பிரேட்டரி இல்லை லங் இன்ஃபெக்ஷன். அது த்ரோட் இன்ஃபெக்ஷனால் காஃபாக இருக்கலாம், லங் இன்ஃபெக்ஷனாலேயே காஃப் வந்திருக்கலாம். செகண்ட் ஒன் வந்து கேஸ்ட்ரிக் கம்ப்ளைண்ட்டு. இதில் வந்து ரிஃப்ளெக்ஸ் சிம்டம்ஸ்னால இல்லைன்னா க்ரானிக் கேஸ்ட்ரைட்டிஸ்னால அவங்களுக்கு நைட்டில் வந்து அந்த எதிர்கழிச்சு வர்றதுனால இருமல் அதிகமாக இருக்கும். தேர்ட் ஒன் வந்து கார்டியாக் காஃப்னு சொல்லுவோம். இது வந்து ரொம்ப ரேரு, ஆனால் இதுக்கு ப்ராப்பர் ட்ரீட்மெண்ட் வந்து ரொம்ப அவசியம். இதில் என்ன ஆகுதுன்னா ஹார்ட் தன்னுடைய ஃபங்க்ஷன் கரெக்டாக பண்ண முடியாததுனால பல்மனரி எடிமா ஆகும். ஸோ அதனால் லங்ஸில் வந்து கன்ஜெஷன் அதிகமாகிறதுனால காஃப் வந்து அடிக்கடி வரும். இதில் ப்ரீதிங் டிஃபிகல்ட்டி, ஷார்ட்னஸ் ஆஃப் ப்ரீத்து, நைட்டில் படுக்கும்போது முக்கியமாக காஃப் வந்து ஹெவியாக அதிகமாகும். இந்த மாதிரி அதிகமாக இருந்தது அப்படின்னா உங்கள் டாக்டரை பார்த்துட்டு அதுக்கான ப்ராப்பர் ட்ரீட்மெண்ட் வந்து எடுத்து